வணக்கம் நம்மளே உங்களோட இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட வாஷிங் மிஷினோட கேபினட் ஃபுல் கிட்டு கேபினெட்டு பேக் சைடு கவராக இருந்தாலும் சரி, பாட்டம் கவராக இருந்தாலும் சரி, பேக் சைடு ஓரிங்காக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் சைடு ஓரிங்காக இருந்தாலும் சரி, ஃபுல் கிட்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சைடு ஓரிங்கு நம்ம அப்படியே கொண்டு வந்து பேக்கிங்கோடு இருக்குது, நம்ம எதுவுமே பண்ணலை. இந்த ஃபுல் கிட்டு பேக்கிங் நம்மள்ட்ட இருக்குது. ஃப்ரண்ட் பக்கம் பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் மிஷின் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல் கிட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரெஷ் பீஸ் தான். நம்ம எதுவும் பழைய பீஸோ இப்போ அப்படிலாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரெஷ் பீஸ் தான். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே இதுதான். பேக் பார்ட் செட்டு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் இப்போ அப்படியே வாங்கி கொண்டு போய் பழைய செட்டிங்கை வச்சு அப்படியே எடுத்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஒருத்தர் வீட்டில் ட்ரம் எல்லாம் போயிடும், அந்த மாதிரி இருக்கிறது எடுத்து வாங்கி மாட்டிக்கலாம். பாருங்கள், உள்ள பூரா பிளாக் கலர் பெயிண்ட்டு, அவுட்ரு பூரா ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோட ஃப்ரண்ட் லோடு ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸே இருக்குது பாருங்கள். இது ஃப்ரண்ட் லோடு ட்ரம்மு, ஃபுல் ஃப்ரெஷ் பீஸ் இது. இந்த ட்ரம்மும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இதுக்கு ஃப்ரண்ட்டில் வர டோர் இருக்குது பாருங்கள், எல்லா மாடல் டோரும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பூரா எல்லா மாடல் டோரும் நம்மள்ட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுங்கிறவங்க டோர் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஸ்பைடர் ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா அலுமினியம் ஸ்பைடர் போட்டிருப்பாங்க, அது சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். அதுக்கு அவங்க கேட்குறக்கூடியபடியே நாங்கள் ஸ்டீல் எஸ்எஸ் ஸ்டீலில் நாங்கள் ஸ்பைடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஸ்பைடர் தான் அது நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே, அந்த ஸ்பைடர் தான் இருக்குது. இந்த ஸ்பைடரும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சதான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார்